இங்க பெயின் வருதுன்னு சொன்னீங்க இல்லையா பின்னாடி இங்க ரைட் around this area around this area here இங்க தான் சப் ஆக்சிபிட்டல் மசில் சொல்லுவாங்க ஆக்சிபிட்டல் இன்ஜெக்ஷன் yes so இங்க தான் வந்து சப் ஆக்சிபிட்டல் மசில் இருக்கு so நம்ம என்ன செய்வோம் usually migraine or tension headache we give a bit of a push here upper trapezius muscle usually migraine இல்ல neck pain இருந்துச்சுன்னா இந்த மசில் எல்லாம் ஸ்டிஃப் ஆயிடும் ரிலாக்ஸ் ஆகுங்க பாடியை வந்து ரிலாக்ஸ் ஆகுறோம் ஃபோர்ஸ் பண்ணுங்க breathe in and out okay relax பண்ணுங்க okay so நான் இங்க C1 adjust பண்றேன் just relax நல்லா ரிலாக்ஸ் ஆகுங்க ஃபர்ஸ்ட் ட்ரீட்மெண்ட் கொஞ்சம் soreness கொஞ்சம் இருக்கும் அது ரொம்ப நார்மல் கழுத்தை கட்டென் பண்ணுங்க இந்த பக்கம் okay